हेलो फ्रेंड्स, वेलकम टू माय चैनल दि पीस वर्ल्ड। इनके नम्बर चैनल और व्लॉग वीडियो पाकपो लेजी सैटरडे एपी पोचा अंद वीडियो नहीं चेनल को पुलसा प्लीज सब्सक्राइब मरकाम पकते बिल बटन प्रेस पड़ो वीडियो को यूए लास्ट इयर 2021 वरिक्कुमे फ्राइडे सैटरडे दांग ऑफिशियल वीकेंड इयर 2022 जनवरी सैटरडे संडे ऑफिशियल चेंज पण्णिरुक्कांग इतुदा फर्स्ट सैटरडे संडे वीकेंड इदु एप्पडी पोच्चुंगिरदु दांग इप्पो उंगलोड ना शेयर पण्णिट्टिरुक्केन। नाइट मूवी एल्लाम पार्त्तुट्टु रोम्ब लेट नाइट्ल दांग पडुत्तोम। मॉर्निंग रोम रिलैक्सडा पुरुमिया वीकेंड ओडरनाल दाना तूंग मुडियुम अदनाल पुरुमिया नल्ला तूंगी और 9 o'clock वरैक्कु तूंगी एळुंदुट्टेन। हस्बंड कुळंदैंगळा मुन्नाडी एळुंदुट्टांग नमक्कु काळैल एंद्रिक्कणुमनाले रोम्ब कष्टम अदनाल ना मट्टुम दान कोंजम लेटा एळुंदेन। हस्बंड एळुंदु काफी पोट्टु कुडिच्चिट्टु कुळंदैंगळुक्कु पाल एल्लाम कुडुत्तुट्टांग। सो अदनाल एनक्कु मट्टुम दान ओरु काफी पोट्टुक्कु पोरेन। इदु एन्नोड स्टैल ऑफ मेकिंग काफी रोम्ब टेस्टिया इरुक्कुम। और ना वा काफी वीडियो ना उपलोड पड़े एपड़ी ना मेक पड़े चलिए इन डे और फ्रेशन काफी स्टार्ट पड़िया फर्स्ट वो ब्रेकफास्ट कुछ फर्स्ट कुछ पसिं ब्रेकफास्ट से अब रेगे वचिटें मव कड़ी गालिया कुछ सर कुछ मट रे एग् दोस ऊती कोल अब एग ना बीट पड़िटे कुछ काल पुरोटीन पोलिया अद एग् दोस रेपर इनकी सापो साटे आचा नानु हस्बंड मट नानवेज सापो मट एग् दोस ऊती को नार्मल दोस वीटल ऊरल पड़ीर अच्छे ब्रेकफास्ट कंप्लीट पड़ो पयान को वैसा आगुद मट कुटिया और एग् और दोस दोस सुट मुड़च पयान के पटद साप आरमचा इतना कुछ कुछ पढ़कर सापड़क कुछ दा सा मीति नंबर ओटी विडो इतने वह सापा इंजा पढ़कटे सापड़क रेप सापे मुड़चेटे ना प्ले पड़ आरमचा पे मेकअप तिंग्स अलग इंट्रस्टा अब वो बाबी डॉल वे अलग ड्रेस पड़ी क्यूटा उ विटा फाते सापा ना यूँ ऊटी विडलावे कुछ नावे साप पढ़कटा और 6 months ना ट्रेन पड़ेटा सापड़क तंबी वो विटर सर पयान वो विटा और वो फिश कैच पड़ी विटर वर आटम पाटन जालिया काल ना टाइम स्पेंड पड़ी कुोड़ जालिया विड़िया सर अवल ओ क्लॉक आर पसिमें जूस पटर ग्रेप जूस ग्रेप्स सर अट वे जूस रेप नेक्स्ट आफ्टरनून लंच से अब पर्प वूरे वे साटे एपोमें समे पिटिका किचन को वर्णन रोम कष्ट रोम लेसिया वीटल डीफाल्टा साटे आचना कीरे दीर पोटेटो फ्रैम ये वीटल डीफाट मेनु अद एल वीमें अद वीकली वन कीरे डयटे सेतुक उड़मुक ना सर वीकली वनसा कीरे सापन अटे ओदिया नानवेजूमाटो अंकी எப்பவுமே கீரை தான் எங்க வீட்ல சமையல் சரி அதுக்காக கீரைக்கு பருப்பு மட்டும் வெச்சிட்டா அது வெந்துட்டிருக்கு சரி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வெச்சிடலாம் அப்படினு அப்படியே பொட்டேட்டோ ஃப்ரைக்கு எல்லாமே காய்கறி எல்லாமே கட் பண்ணி வெச்சிட்டிருக்கேன் இப்போ நான் இன்னைக்கு வந்து கீரை இப்போ தான் ஃப்ரெஷா வாங்கிட்டு வந்தாங்க கீரை இருக்க கடையில ஹஸ்பண்ட் போயிடு इंवेलो अबदाबीवे नैक कीरे वांगण कष्ट कीरे फ्रेशान कीरे फर्स्ट कदल नया वेटटी कीरे कलू वेटटी कीरे दाँ तंडी कीरे पुलच कीरे एपावद कीरे एपावद
பாலைக்கீரை இருக்கும், மேத்தி லீவ்ஸ் இருக்கும், அவ்வளோதான். வேறு கீரை இங்கே பார்க்கவே முடியாது. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி அரைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கனிக்கீரை இந்த மாதிரி எந்த கீரையும் கிடைக்காதுங்க. இருக்கிற கீரை எண்ணெயோ அதை தான் வச்சு இங்கே சமைக்க முடியும். அட்லீஸ்ட் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாவது இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் தெருக்கு தெரு மரம் இருக்கும், முருங்கை மரம், நம்மளும் அதில் மதிக்கக்கூட மாட்டோம். இங்கே ஒரு முருங்கைக்கீரை நம்ம வாங்கணும்னா இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும் அதோடய கஷ்டம் என்னங்கிறது. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் மறந்ததுன்னா தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஒரு வழியாக கீரையெல்லாம் பொறுமையாக ஆஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு அந்த பக்கம் வெந்துட்டே இருக்குது. பருப்பு ஒரு அரை வாசி இப்போ வெந்துருச்சு. சரி, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது பாட்டும் வெந்துட்டுருக்கட்டும் ஒரு பக்கம். எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணலான்னு அதையும் ஒரு பக்கமாக நான் போட்டுட்டேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான மெனு தான், பொட்டேட்டோவும். இதுக்கு பெருசாக எதுவுமே நான் போடல, வெறும் உப்பு மிளகாத்தூள் ரெண்டு தான் போட்டிருக்கேன். ரெண்டும் போட்டுட்டு அதை வச்சு கொஞ்சம் கிறிஸ்பியாக, சரி கீரைக்கு அது வந்து சைடிஷ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டுமே ஓரளவுக்கு வெந்துட்டுருக்கு. சரி, அந்த கேப்பில் போய் டிஷ்வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு டிஷ்வாஷ்லாம் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட்டு கீரை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் முதல்ல போய் ஊட்டிட்டு வந்துட்டேன் இருக்கிற வரைக்கும். சரி, அவங்களும் தூங்கிட்டாங்க ரெண்டு பேருமே. சாப்பிட்டுட்டு நல்லா நான் அதுக்குள்ளே பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு வீடெல்லாம் பிரிக்கிட்டு மற்ற க்ளீனிங் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ நானும் போய் படுத்துருவேன். கொஞ்சமாவது ஆஃப்டர்நூனில் ரிலாக்ஸ் பண்ணால் தான் ஈவினிங் கொஞ்சமாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி லன்ச் இது தான், ரொம்ப சிம்பிளான லன்ச் மெனு. ஈவினிங் எழுந்து ஒரு குட்டி நேப் எடுத்ததுக்கப்புறமேலுக்கு குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங்கை கொஞ்சம் சாமி கும்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணி வச்சு நெக்ஸ்ட்டு ஒரு சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு வெளியே நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லா காற்று, சில் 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 சில்லுன்னு கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இது வீட்டுக்கு கீழே இறங்கி வந்தாலே இங்கே நிறையா ஸ்பேஸ் இருக்குது வாக்கிங் போகிறதுக்கு. இங்கே எல்லா இடமும் இப்படி தான் இருக்கும் மேக்ஸிமம். இங்கே பாருங்கள், எல்லா காரும் இங்கே கீழே தான் நிற்குது. இங்கே எல்லா அப்பார்ட்மெண்ட்டுமே இப்படி கீழே தெருவில் தான் நிற்கும் எல்லா காரும். எவ்வளோ காஸ்ட்லியான காராக இருந்தாலும் இங்கே இப்படி தான் நிற்கும். ரொம்ப தூரம் நடக்க முடியல, ஐ மீன் நடக்க முடியலன்னா இங்கே ரொம்ப காற்று சில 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 சில்னு அடிக்குது. அதுவும் இந்த கொரோனா நேரத்தில் சளிக்கிலே ஏதாவது பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி வாக்கிங் போயிட்டு சரி நாளைக்கு வந்துட்டு கிராசரி எதுவுமே இல்லை வீட்டில், சரி எல்லாம் வாங்கணும், குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படியே ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பக்கத்தில் ரொம்ப தூரம் போல் பக்கத்தில் இருக்க கடைக்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க லூலு எக்ஸ்பிரஸ்க்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து சரி நாளைக்கு சண்டே இல்லையா, ஏதாவது நான்வெஜ் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் அப்படியே வெஜிடபிள்ஸ், தேவையான வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாம் வாங்கிட்டு ஃபிஷ் வாங்கலான்னு பார்த்தேன். சரி, இங்கே கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தது அதனால் நான் அப்படியே சிக்கன் எடுத்துட்டேன். பாருங்கள், காய்கறிலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கி வீக்கெண்டுன்றதுனால எல்லா காய்கறியும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே லோடு வந்திருக்க போல் இருக்குது. இதெல்லாமே ஃபுல்லாக ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்ஸ் அந்த செக்ஷன் இருக்குது. இதெல்லாமே ஃபுல்லாக ஆஃபர் செக்ஷன். இது ஃபுல்லாகவே வெறும் ஆப்பிள், ப்ளம்ஸ், பியர் அந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் மட்டும் சைடு வச்சுருக்காங்க. ஆப்பிளே எக்கச்சக்க வெரைட்டி இருக்குங்க. ஒரு 7-8 வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் மட்டும் இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே வந்து ஆப்பிள் தான். வேறு வேறு கண்ட்ரியோட ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாக அந்த காடு, சிக்கன் அந்த மாதிரி இருக்கும். சிக்கனோட ப்ரெஸ்ட் பீஸ் தனியாக, லெக் பீஸ் தனியாக, அந்த மாதிரி தை பீஸ் தனியாக, ஃபுல் கட், இது வந்து மட்டன் கட்ஸு, இது வந்து ஹோல் சிக்கன், அந்த மாதிரி தனித்தனியாக நமக்கு என்ன மாதிரியான பேக்கெட்ஸ் வேணுமோ அதை மாதிரி நம்ம வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான், ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து நைட் டின்னர்லாம் சாப்பிட்டு திருப்பி க்ளீனிங் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவ்வளோதான் படுக்க போயாச்சு. இதுதான் என்னோடய லேசியான சாட்டர்டே, இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீக்கெண்ட் எப்படி போச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.